சுண்டல் சாட்டர்டே சமையல். இது வந்து சுண்டல் தண்ணி இருக்கு இல்லைங்களா, பாருங்க சுண்டல் தண்ணி வேக வச்ச தண்ணி வந்து புளி போட்டு ஊற வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம ரசம் செய்ய போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். பாருங்க சூடாக ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவில் இட்லிக்கு தொட்டுக்க நல்லா காரசாரமாக தக்காளி சட்னி. இதுதான் வந்து இது. நேற்று வச்ச மோர் குழம்பு இருக்குது. பால் இது தயிருக்கு உர ஊற்றுறதுக்கு கொஞ்சம் க்ரீம் பால் வாங்கியிருக்கேன். வேறு பால் வந்து இங்கே இருக்குது. இது வந்து நேற்று கொஞ்சம் வடையும் போட்டிருந்தேன், அந்த வடை சுட்ட கடாய். இது வந்து பால் நம்ம டீ காஃபி போடுறதுக்கு. இது வந்து புளி, இதோட வேலை ஆச்சு. வேறு என்ன, இது வந்து தயிர். இதுவும் இப்போல்லாம் வீட்டில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லைட் போடுவோம். தயிர் வீட்டில் செஞ்ச தயிர், நல்லா க்ரீமி தயிர். இப்போல்லாம் வீட்டில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பீட்ரூட் கேரட் பொரியல். இது நேற்று செஞ்சது. இது இன்னைக்கு சாப்பிட்டுடுவோம். பாருங்கள் இட்லி என்ன மாதிரி பொஸ் இட்லி, நல்லா பஞ்சு போல. பாருங்கள் என்ன மாதிரி இட்லி. இது மாவு நம்ம ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, ஓகேங்களா? சரிண்ணா. இது வந்து எல்லாருமே சாப்பிட்டாங்க, எனக்கு மட்டும் சூடாக ஃப்ரெஷ்ஷாக இப்போ ஊற்றிருக்கேன். வாஷிங் மிஷினில் துணி ஓட்டிகிட்ருக்கோம், சத்தம் வரும். ஸோ நேற்று இட்லி தோசைக்கு மாவு அரைச்சோம் இல்லைங்களா, ஸோ கிரைண்டரை யூஸ் பண்ணிக்கிட்டோம். நிறைய பேர் இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வடை மாவும் அதுலேயே அரைச்சி எடுத்துட்டோம். மிக்சியில் அரைக்கும் போதும் நல்லா சூப்பராக வடை வரும். பட் அதில் கொஞ்சம் நமக்கு வேலை ஜாஸ்தி, மாவும் நமக்கு கம்மியாக வரும். கிரைண்டரில் வந்து நமக்கு டென்ஷனே இல்லை. ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி சூப்பராக மாவு நமக்கு வந்து கிறிஸ்பாக வடை வரும். அதே மாதிரி மாவு குவான்டிட்டியும் நமக்கு நல்லா புசு நிறைய வருது. ஸோ எண்ணெயும் உங்களுக்கு இழுக்கவே இருக்காது. ஸோ நேற்று வந்து வடை சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு, ஃப்ரைடே ஸ்பெஷல். அப்புறம் மிச்சம் வடை வந்து தஹி வடை பண்ணிட்டோம். பொருள் வந்திருக்கு. இது வந்து வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, இதில் என்ன இருக்குது, பேபி பொட்டேட்டோ, இதில் வந்து குக்கும்பர், வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு. இது வந்து இப்போ சமைக்கிறதுக்கு. இது வந்து ரிட்ஜ் கார்டு. இது வந்து எவ்வளோ போட்டால் கூட இவ்வளோ தான் வரும். அதனால் நான் 2 கிலோ வாங்கியிருக்கேன். தண்ணிக்காய். இது வந்து தண்ணிக்காயின்னு இருக்கும் போது பிராணிக் ஃபுட். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சமைக்க போகிறேன். ஜஸ்ட்டு தாளிக்க போகிறேன். பீர்க்கங்காய் மிச்சம் இன்னும் கொஞ்சம் காய்கறியெல்லாம் வாங்கியிருந்தேன், அதில் எடுத்து வச்சாச்சு. இது வந்து மகாராஜா பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி தான் சாப்பிடுவோம். இந்த மிளகா போட்டு வச்சுருக்கேன், அப்போ தான் வந்து பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கும். இதில் வந்து ரெட் ரைஸ் கொஞ்சம் இருக்குது. இதுக்கு தனியாக டப்பா கிடைக்கல, அதனால் இதிலே போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போயே வந்து அரிசி கழுவி ஊற வச்சிடலாம். ஸோ சாட்டர்டே இல்லையா, சீக்கிரம் வேலை முடிக்கட்டும். இது வந்து ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். சமையல் வேலை முடிஞ்சிச்சு. ஃபோன் பேசிட்டே பாருங்கள். இந்த மாதிரி 2 ஹவராக கால் போயிட்டுருக்கு, கிட்டத்தட்ட 2 ஹவராக. ஸோ இதெல்லாம் இன்னும் எடுத்து வைக்கல. ஸோ இது வந்து பீர்க்கங்காய் ஜஸ்ட்டு கடுகு போட்டு தாளிச்சது. ஓகே, இதில் வந்து ஜஸ்ட்டு மஞ்சள் தூள், உப்பு, இது கூட போடல. பச்சை மிளகா, காரம் எதுவுமே இல்லை. பாருங்கள், டடாமனு சவுண்டு. பாத்ரூமு உடஞ்சி போச்சு. அந்த பின்னாடி மாட்டி இருக்கிற டேங்க் காலையிலேயே கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. பிளம்பரை கூப்பிட்டு பார்த்துட்டு, இல்லை எங்களுக்கு ட்ரில்லிங் மிஷின் எல்லாம் வேணும், நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. ரொம்பவே லூஸாக தொங்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்படி விழோன்னு எதிர்பார்க்கல. இப்போ வந்து ஓடி வந்து பார்த்தாக்கா டம்முன்னு சவுண்டு, சல தண்ணி சவுண்டு. பாருங்கள், இங்கெல்லாம் ஃபுல்லு தண்ணி. பார்த்தா தெரியாது, ஃபுல்லு தண்ணி. இந்த மூடி இங்கே விழுந்திருக்கு. ஃபுல் க்ளீன் பண்ணோம். இப்போது நல்ல வேலை நான் போயிட்டு அந்த நாப் எல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். இல்லைன்னா எனக்கு ஒன்றும் புரியல அந்த டைமில். ஸோ இங்கே கொஞ்சம் தண்ணி, அட்லீஸ்ட் இருக்கிற தண்ணி நம்ம இது பண்ணலாம். இல்லைன்னா ஃபுல்லு ரூம் ஃப்ளட் ஆகிட்டு இருக்கும். எவ்வளோ தண்ணி, ஃபுல் இங்கே எல்லாம் தண்ணி. அது வந்து இந்த நாப் நல்லா ரெண்டுமே டைட் பண்ணி விட்டேன். மேட்டை மாற்றணும். மோர் குழம்பு பாருங்கள், ரைஸு, ஃப்ரெஷ் ரைஸு நைட்டுக்கும் சேர்த்து வச்சுட்டேன். அப்புறம் சூடாக சுண்டல் ரசம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னோடய ஃபேவரெட். பீர்க்கங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, எலஸா. இது வந்து லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கும், நேச்சுரல் ஸ்வீட்னஸ் இருக்கும். இது ரைஸோட சப்பாத்தியோடையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுருக்கேன். இது சாயங்காலமாக ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்றலாம். இது அப்படியே கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாட் மாதிரி பண்ணி சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து தயிர், ஹஸ்பண்டுக்கு மட்டும் தான் தயிர் ஒரு போர்ஷனு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் வந்து உரம் ஊற்றி வச்சுட்டேன். ஸோ இதுதான் நம்ம சாட்டர்டே சமையல். இது அப்படியே பார்த்துட்டோம். இந்த மிக்ஸ்டு வெஜ் அதுவும் சூடு பண்ணி வச்சுருக்கேன். கருப்பு சுண்டல் ஃபேவரெட், ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. பலாஃபல் தட்டு, கொஞ்சம் மோர் குழம்பு, கொஞ்சம் ரசம். இது சாப்பிட்டு ரசம் எச்சலாக இருக்குது. இது ஒரு அடிஷ்னல் வேலை ஆகிப்போச்சு. இது ஃபுல்லாக க்ளீனிங் பண்ணி முடித்தேன். ஃபுல்லாக 2-3 டவல் என்கிட்ட பழைய டவல் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு தொடச்சி. இந்த மாதிரி டைமுக்கு தான் அந்த பழ துணியெல்லாம் நமக்கு வேலைக்கு வருது. ப்ளம்பரை வந்து ஃபஸ்ட்டு காலையிலே வந்து பார்த்துட்டு போகும்போது, நாளைக்கு வரேன், அந்த ட்ரில்லிங் மிஷின் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு போனாங்க. அவங்க போன உடனே இது டபால்னு விழுந்துருச்சு.
லக்கிலி அவங்க நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. மறுபடியும் கூப்பிட்டு இன்றைக்கி ஈவினிங்கே வந்து பண்ணிவிடுங்க, ஏன்னா இப்படி இருக்குது நிலமை. மறுபடியும் வந்து பார்த்துட்டு, இல்லை நான் சாயங்காலமாக வரேன், சாயங்காலமானா 6 மணி ஆகிடும், இல்லை 7 மணி கூட ஆகலாம். நான் சொன்னேன் 8 மணி கூட ஆனால் வாங்க, எனக்கு சரி பண்ணிவிட்டு போங்க, நான் ரொம்ப டேஞ்சர் கண்டிஷனில் இருக்கேன். சரி வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ மணி பாருங்கள், எனக்கு டவுட்டு தான் இனிமேல் வருவாங்கன்னு. மணி 7 ஆகி போச்சு. இனிமேல் டவுட்டு தான். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இது ஒரு எக்ஸ்ட்ரா டவல் வச்சுருக்கேன். இது வந்து பாருங்கள், இதுவும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அந்த பாக்ஸ் வந்து அந்த பக்கம் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து இப்போதைக்கு யூஸ் பண்ண முடியாது. யூஸ் பண்ணாலும் நம்ம பக்கெட்டில் இருந்து தான் தண்ணி ஊற்றணும். புது பாக்ஸ் வாங்கி இங்கே ட்ரில் பண்ணி மாட்டணும். இது வந்து கருவாடு 2 பேக்கெட் வாங்கி வச்சது அப்படியே இருக்குது. இது வந்து என்ன ஃபிஷ்ஷுனா, ஒன்று போன்லெஸ் தான். இது ஒன்று நான் வஞ்சரம் வாங்குவேன், இல்லைனா ஷார்க் வாங்குவேன். ஷார்க் பாருங்கள், போன்லெஸ் நல்லாயிருக்கும். இது கருவாடு. கருவாடு பார்த்தீங்கன்னா நான் வந்து தொக்கு மாதிரி செய்வேன். நிறைய பூண்டு, நாங்கள் பூண்டு தோல் எடுத்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நிறைய பூண்டு, நிறைய வெங்காயம், நிறைய தக்காளி போட்டு செய்வேன். அதுவே வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். தக்காளி இல்லாமல் கூட சில பேர் செய்வாங்க, பட் நான் தக்காளி கண்டிப்பாக போடுவேன். அதுக்கப்புறம் வந்து இதுவும் இருக்குது பாருங்கள், இது அப்படியே இருக்குது. இது சாப்பிடல, சாயங்காலமாக நம்ம சாப்பிடலான்னு சொல்லி வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம இதுவும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிடுவோம், நல்லா ஸ்நாக்ஸ் மாதிரி மசாலாலாம் போட்டு. கொஞ்சம் சட்டி சூடாகட்டும், நம்ம வந்து வெங்காயம் நறுக்கிப்போம். எப்போவுமே மண் சட்டியில் செய்கிறோன்னா ரொம்ப காய் விடக்கூடாது, இல்லைன்னா கிராக் வந்துடும். ஸோ கொஞ்சம் இது சட்டி சூடான உடனே நல்லா வந்து நிறைய நல்ல எண்ணெய் ஊற்றி செய்யணும், அப்போ தான் டேஸ்ட். கொஞ்சம் தாராளமாக நல்ல எண்ணெய், பட்டை, கிராம்பு. பட்டை வந்து நான் கூட போடுவேன், கிராம்பு பேருக்கு 2 போட்டிருக்கேன். பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆகி போச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கை நிறைய கருவேப்பிலை, வெங்காயம், கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட். மஞ்சள் தூள், இது வந்து குழம்பு பொடி. இதுலேயே வந்து தனியாத்தூள் இருக்கும், அதனால நான் செப்பரேட்டாக தனியாத்தூள் போட்டுக்க போகிறதில்ல. அப்புறம் இது வந்து பிளேன் ரெட் சில்லி பவுடர். இது வந்து சீரகம் தூள், ஜீரா பவுடர் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்தது நல்லா பழுத்த தக்காளி பழம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். சக்கரவள்ளி கிழங்கு நல்லா தோல் எடுத்து கியூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்வீட் பொட்டேட்டோ இப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி, வேறு ஏதாவது ஃப்ளேவருக்கு உங்களுக்கு மசாலா பொடி வேணும்னா எல்லாம் போட்டு நீங்கள் டாஸ் பண்ணி எண்ணெயில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். பட் நம்ம வந்து இன்னும் ஷார்ட்கட், அதுவும் ஷார்ட்கட் தான். இப்படியே எண்ணெயில் போட்டு இதில் மசாலாஸ் போட்டுப்போம். பிளேன் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சோண்டு சீரகம் தூள் சேர்த்துக்கிறேன், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் இதுக்கு. இது வந்து ட்ரை மேங்கோ தூள், அதாவது மாங்காய் பொடி. இது இல்லைனாக்கா நீங்கள் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு மாதிரி புளிப்பு தன்மை இருக்கும். நீங்கள் இல்லைனா லெமன் ஜூஸ் கூட லாஸ்ட்டில் இறக்கும் போது சேர்த்துக்கலாம், இந்த மசாலாஸ் எல்லாம் இல்லைன்னா. உப்பு, இப்போ டாஸ். என்னால் அந்த ஷெஃப் மாதிரி எல்லாம் டாஸ் பண்ண வராது. இது வந்து ரெடிமேட் மிக்ஸ்ட் ஹர்ப்ஸ், கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ்க்காக சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா மசாலாஸ் ஒன்றோட ஒன்று நல்லா கோட் ஆகணும். இந்த மாதிரி விஹான் செய்வான், எனக்கு வந்து செய்ய வராது, ப்ராக்டிஸ் வேணும். நான் பார்த்தீங்கன்னா பண்ணால் ஃபுல்லாக கீழே வந்துடும். உருளைக்கிழங்கு விட ஸ்வீட் பொட்டேட்டோ அவ்வளோ நல்லது, ஏன்னா இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட்டு அதிகம். பசங்களுக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி டக்குன்னு பட்டர் கூட நீங்கள் போட்டு பசங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக ஸ்பைசஸ் சேர்த்து டிஃபன் பாக்ஸில் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம், இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அப்படி எங்கே பாருங்கள், நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. நல்லா பாருங்கள் எண்ணெய், நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும், ஆனால் கரெக்டாக இருக்குது பாருங்கள். கருவாடு நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. நல்லா தேய்ச்சி கழுவணும், ஏன்னா இதில் வந்து மண் இருக்கும். அது இல்லாமல் ஓப்பன் நேரில் தானே எங்கெங்கேயோ வெளியில் காய் போடுவாங்க, அது எங்கே காய் போடுவாங்க தெரியல, அதில் என்னென்ன வந்து உட்காந்துருக்குமோ தெரியல. ஸோ அந்த ரிஸ்கே வேணாம். ஸோ நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை சமைக்கணும். இது பாருங்கள், நல்லா போன்லெஸ் பீசஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வஞ்சரம் கருவாடு தான் என்னோடய ஃபேவரெட். ஸோ ஒரு பேக்கெட் ஒரு பேட்சாக தான் நான் கழுவி போட்டுட்ருக்கேன். இன்னொரு பேக்கெட் கழுவணும். அது வந்து ஃபர்ஸ்ட் பேக்கெட் கருவாடு, இது வந்து செகண்ட் பேக்கெட் கருவாடு. அண்ட் உப்பு நான் சேர்த்துக்கல, ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும். லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். அருமையான சுண்டல் ரசம் கூட இந்த கருவாடு தொக்கு, என்ன மாதிரி ஒரு ஹெவன்லி காம்பினேஷன். இதுலேயே வந்து எங்கள் வீட்டில் சாதம் பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க, வேறு எந்த பக்கம் வேறு எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். அத்தர் மட்டும் கருவாடு சாப்பிட மாட்டோம், ஃபிஷ்ஷும் சாப்பிட மாட்டோம். இது வந்து ஒரு லிட்டை க்ளோஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்தை குக் பண்ணி எடுத்துருவோம். இது பாருங்கள் என்ன செம்மையாக ரோஸ்ட் ஆகிட்டு வருது. அத்தர் இது சாப்பிடுவான் இஷ்டமாக. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு பட்டர் லாஸ்ட்டாக, தேவையே கிடையாது, ஜஸ்ட் டேஸ்ட், அவ்வளோதான். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
லாஸ்ட் ஆர் ஃபைனல் டாஸ் நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ ரோஸ்ட் டன். சாப்பிடும்போது ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஹெல்தி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இங்கே பாருங்க லுக் எப்படி இருக்கு, கிராண்டா. வெல்லம் தூள் மிக்சிங், வாசனை பொருட்களை எச்சி ஊறுது பாருங்க. சூப்பராக மண்சட்டியில் நம்ம கருவாடு தொக்கு டன். பீசஸ் கூட பாருங்க உடையாம நல்லா பெரிய பெரிய பீசஸ். எனக்கு வந்து ப்ரான் கருவாடும் பிடிக்கும், பெரிய பெரிய ப்ரான்ஸ் பிடிக்கும். ஓகே, ரெடி டு அட்டாக். இது ஷார்க்கா? தயிரும் ஓரளவுக்கு பாருங்க, தயிரும் நல்லா செட் ஆகி போச்சு. இப்போ தயிர் யாரும் சாப்பிட போகிறதில்ல, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ரசம் சூடு பண்ணியாச்சு, வாங்க சாப்பிட்லாம். இதில் வந்து உப்பே சேர்த்துக்க வேணாம். உப்பு இன்ஃபேக்ட் கூட இருக்குது. கருவாடில் எப்போவுமே உப்பு நிறையவே இருக்கும். வெல்கம் பேக் டு அமேசான் ஷாப்பிங் ஹால். அதுக்கு முன்னாடி ஒரு க்யூட்டான விஷயம் காட்டணும் உங்களுக்கு. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? குருவி சவுண்டு. நிறைய சவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் டே வரும். கொஞ்ச நாளாக வந்து இந்த சிட்டுக்குருவி, ரொம்ப சின்ன சைஸ் குருவி, ஓகே நம்ம விரல் சைஸ் விட ரொம்ப குட்டி சைஸாக இருக்கும். அது வந்து கொஞ்ச நாளாக இருக்குது. நான் பார்த்தேன் கூட அந்த இதில். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 2, நான் மெதுவாக பேசுகிறேன் ஓகேங்களா. ஸோ 2 பால்கனிலையும் நிறைய செடி ட்ரீஸ் இருக்குது. ஸோ அந்த பால்கனியில் தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் இத்தினோண்டு குருவி. ஸோ கொஞ்ச நாளாகவே நான் கவனிக்கிறேன். ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் மேலே இருக்கும் பாருங்க சவுண்டு. அவ்வளோ என்ன சொல்கிறது, அது வந்து நம்ம அது வந்து காது விட்டு கேட்கலனாக்கா கூட ஆட்டோமேட்டிக்காக மைண்ட் அட்டென்ஷன் அங்கே போகுது. சரி கவனிச்சுட்டே வரேன். டெய்லி அவ்வளோ அருமையாக ஏதோ காதில் தேன் ஊற்றுற மாதிரி இருக்குது. அந்த மைண்டில் இருக்கிற நாய்ஸு கிளட்டர் எல்லாமே அது வந்து அப்படியே சாந்தமாகி போகுது. அந்த சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கலாமா இருக்குது. அது ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்குது. சரின்னு கவனிக்கிற ஆரம்பித்தேன். கரெக்டாக மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5-5:30 மணி போல் ஸ்டார்ட் ஆகும் சவுண்டு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் நான் கவனிப்பேன். சரி ஓகே, அந்த சிட்டுக்குருவியும் பார்த்த பசங்களும் பார்த்துருக்காங்க. விஹான் என்ன சொன்னான்னா, நம்ம இந்த பால்கனியில் வந்து கூண்டு கட்டுதுன்னு. பட் எனக்கு அது எங்கே கட்டுற மாதிரி தெரியல, ஏதோ அவன் வேறு ஏதோ பார்த்துருக்கான். ஸோ எனக்கு ஒரு ஆசை, கொஞ்சோண்டு வந்து என் பெதம்மா சொன்னாங்க, பெரியம்மா நீ வந்து பேர்ட் ஃபீடு வெயி, ஸோ பால்கனியில் வரும். நேற்று விஹான் சொன்னால் இந்த பால்கனியில் வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு அந்த குருவி. ஐயோ எனக்கு கேட்டு அவ்வளோ சந்தோஷம் ஆகிப்போச்சு. சார் பெரியம்மா சொன்னாங்க நீ வந்து கொஞ்சம் தானியங்கள் எல்லாம் வெயின்னு. ஸோ நான் வந்து ஒரு கப்பில் விஹான் பண்ணாது அந்த கோகோனட் ஷெல் இருந்துச்சு, அதெல்லாம் இது பண்ணி அதில் வந்து தானியம் போட்டு வச்சுருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன். ஸோ காலையிலேருந்து வெயிட் பண்ணுறேன். ஆனால் சிட்டுக்குருவினும் காணும். ஆனால் சவுண்டு மட்டும் பாப்பா ஃபுல் மைண்ட் ஃப்ரெஷ் ஆகி போகுது பாருங்கள். இதுதான் வந்து கொஞ்சம் தானியம், சீட்ஸு, தண்ணி, இது 2 தான் வச்சுருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணேன், இந்த குருவி இருக்குது இல்லைங்களா, இது ஆர்டிஃபிஷியல் குருவி. ஓகே, இது வந்து நான் ஷோக்கு வச்சுருப்பேன். இது எடுத்து இங்கே வச்சுட்டேன். இங்கே ஒன்று ஓகே. சவுண்டு பாருங்கள். ஸோ அந்த குருவி எடுத்து இங்கே வச்சுருந்தேன். ஸோ அந்த குருவியை பார்த்துட்டு வரட்டுமே அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ அது பயமுத்துற, அது வந்து எடுத்துரு, அது இதை பார்த்தா இன்னும் வரவே வராது பயந்துட்டு அப்படின்னு சொல்லி இதை எடுத்து இங்கே வச்சுட்டேன். சரி பார்ப்போம், ஹோப் ஃபார் த பெஸ்ட். எனக்கு இப்போ என்ன நான் யோசிக்கிறேன்னா பாருங்கள், இப்போ இந்த பால்கனியில் வச்சுருக்கேன் இல்லையா, இந்த பால்கனியில் வந்து அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி. அது இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பால்கனியில் தான். அந்த பக்கம் சைடில் தான் அங்கே மாங்காய் மரம், இந்த பக்கம் இன்னொரு மரம் எல்லாம் இருக்குது. அங்கே தான் வந்து நிறைய எனக்கு சவுண்டு வருது. ஸோ மோஸ்ட்லி பார்ப்போம், இங்கே ஒரு 2 நாள் 3 நாள் கூட நான் பார்க்குறேன். ஏன்னா அதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா. இல்லைனாக்கா அந்த பால்கனியில் ஷிஃப்ட் பண்ணுவோம், இல்லைன்னா அந்த பால்கனியில் இன்னொரு செட்டப் போடுவோம். இந்த மரத்தில் தான் குருவி பார்த்தேன், நிறைய குருவி இங்கே பார்த்தேன். ஸோ மோஸ்ட்லி இங்கே போட்டாக்கா ஒர்க் அவுட் ஆகும் போல். சரி பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம், ட்ரை பண்ணுறதுல என்ன இருக்குது. சரி ஓகே, இப்போ பேக் டு அமேசான் ஷாப்பிங் ஹால். ஸோ யூஸ்வலாக வந்து நான் துணிமணியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் அவுட்ஃபிட்ஸ். இன்றைக்கி வந்து இந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எனக்கு இப்போ தான் அன்பாக்ஸே பண்ணுறேன். எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காஸ்மெட்டிக் ஐட்டம். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற ஐட்டம் இல்லை, ஒன்று கண்ணே இதுதான். ஃபோன், இது வந்து அம்மா ஃபோனு. 2 வாட்டி நான் ட்ரை பண்ண எங்கேஜாக வந்துச்சு. இப்போ அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. கால் முடிஞ்சிச்சு. அப்புறம் அமேசானில் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆக போகுது செப்டம்பர் 23 இதுவும் செக் அவுட் பண்ணிக்கோங்க. நல்ல டீல்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பார்க்க போகிற எல்லா ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ், லிங்க்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிடச்சிடும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த காஜல் தான். ஸோ காஜல் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, கம்பல்சரியாக எனக்கு வேணும். ஸோ காஜல் வந்து இது வந்து கருப்பு கலர் காஜல் தான். ஸோ என்கிட்ட ப்ளூ கிரேனும் வச்சுருப்பேன், பட் கருப்பு தான் நான் ரெகுலர் பேஸிஸில் யூஸ் பண்ணுறது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் இந்த ஃபேஸஸ் கேனடா இந்த பிராண்ட் வாங்கியிருக்கேன்.
ஸோ இதுவும் நல்ல பிராண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நான் யூஸ் பண்ணதில்லை. ஸோ இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுற பிராண்டு வந்து லாக்மே இருக்கும், அப்புறம் வந்து மேபிலினும் யூஸ் பண்ணுவேன், அப்புறம் இன்னொன்று என்னது ரேப்லான் அதுவும் யூஸ் பண்ணுவேன். அண்ட் கிரேட் இண்டியன் ஃபெஸ்டிவல் சேலோட ஆக்சஸ் பிரைம் மெம்பர்ஸ்க்கு 22 செப்டம்பர்லேருந்தே கிடச்சிரும். ஸோ யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஐட்டம். சரி, இது பார்க்குறோமேனு சொல்லி இதுவும் நான் காட்டிகிட்டு இருக்கேன். இது ஏற்கனவே ஷாப்பிங் ஹால் முடிச்சுட்டேன். இது வந்து ஐப்ரோ பென்சில். ஸோ எனக்கு இது எவ்வளோ முக்கியமோ இதுவும் அவ்வளோவே முக்கியம். இதுவும் நான் டெய்லி யூஸ் பண்ணுவேன். இந்த கருப்பு காஜல் ஃபேஸஸ் கேனடா காஜல் பிளாக் ஓட விலை $134, 134 rupees. இது வந்து வாட்டர் ப்ரூஃப், ஸ்மட்ச் ப்ரூஃப், ஃபேட் ப்ரூஃப், டீப் மேட் ஃபினிஷ், என்ரிச்ட் வித் ஆல்மண்ட் ஆயில், அதாவது பாதாம் ஆயில் அண்ட் விட்டமின் இ அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் பென்சில். இது நல்லா எனக்கு ஈஸியாக 1 வருஷத்துக்கு வந்துடும். இதில் வந்து நம்ம ஐப்ரோஸ்க்கு ப்ரஷ்ஷும் கொடுத்துருக்கு, கோம் கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மிஸ் கிளேர்னு சொல்லி ஒரு பிராண்டு, நல்லா இருக்குது. ஸோ பென்சில் போட்டுட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணி விட்டுக்கலாம். மிஸ் கிளேர் வாட்டர் ப்ரூஃப் ஐப்ரோ பென்சிலோட விலை $70, 70 rupees. இந்த ஃபுட்வேர் பற்றி நான் எவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணால் எவ்வளோ தாரீஃப் பண்ணாலும் கம்மி கம்மி கம்மி. இது வந்து நான் அவ்வளோ ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். குட் வேல்யூ ஃபார் மணி, அவ்வளோ ஸ்டர்டி, அவ்வளோ ஸ்டைலிஷ். இதில் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா கிரே, அதாவது சில்வர், பிளாக் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, அப்புறம் க்ரீம் பேஜும் இருக்குது. இது வந்து நான் எல்லா சீசன் எல்லா ஒகேஷன்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணுறேன். டெய்லி வாக்கிங்லேருந்து, பார்ட்டி வேர்லேருந்து, பீச் வேர்லேருந்து, மழை தண்ணியிலேருந்து எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ரஃப் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அழுக்காய் போச்சுன்னா நல்லா போட்டு கழுவிடலாம். அண்ட் கம்ஃபர்ட், அவ்வளோ கம்ஃபர்டபுள்னா நான் நிஜமாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷ் வித் லுக்ஸ் வித் கம்ஃபர்ட் வேணும், ஒரு பட்ஜெட்டட் இதில் வேணும், ஸ்ட்ராங்காக வேணும். இது அது வேணும், வருஷம் கணக்கில் இது வரும். ஸோ நான் எவ்வளோ சொன்னாலும் இது கம்மி தான். நான் ரொம்பவே யூஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரொம்பவே ஆனஸ்ட் ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ கண்ணை மூடிட்டு இது வாங்கலாம். பி ஃபார் பட்ஜெட், பி ஃபார் பெஸ்ட் அண்ட் பி ஃபார் பாட்டா. இதுதான் நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இந்த ஃபுட்வேர் பாருங்கள், என்கிட்ட நான் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபுட்வேரு. இதை யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு இதே மாதிரி கம்ஃபர்ட் எனக்கு வேறு எந்த ஃபுட்வேர்லேயும் கிடைக்கல. ஏன்னா நான் ஹீல்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ வெளியில் ஃபுல் டே இருக்கணும், டூர் போகணும், அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஸ்டைலிஷாகவும் இருக்கணும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும். அதனால் இது எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி இந்த கலர் வாங்கியிருக்கேன். என்னன்னா எனக்கு சைஸ் பிரச்சனை, எனக்கு கால் பெரிய கால் இல்லையா, ஸோ ஃபுட்வேரும் கிடைக்காது. அண்ட் அந்த ஃபெசிலிட்டியும் இதில் இருக்குது. இதில் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் ஃபுட்வேரும் கிடைக்கும். ஸோ இது யூஸ் பண்ணிவிட்டு நல்லாவே 1 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணிட்டு தான் நான் இது வாங்கியிருக்கேன். சேம் டிட்டோ கலர் மட்டும்தான் வேறு. இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, இது வந்து இந்தியன் ட்ரெஸ்ஸஸ், வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ், சூடிதார், ஜீன்ஸு, சாரி எல்லா ட்ரெஸ்ஸஸ் கூடயும் காம்ப்ளிமெண்ட் பண்ணும். இது வந்து கிரே சில்வர். இந்த பாட்டா ஸ்லிப் ஆன் கேஷுவல் ஃப்ளிப் ஃப்ளாப் ஸ்லிப்பர்ஸோட விலை $499 ஒன்லி. உங்களுக்கு கருப்பு பிடிக்கும்னா கருப்பும் இருக்குது. ஓகே, டக்குன்னு 2 அவுட்ஃபிட்ஸும் பார்த்துருவோம். இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் ஹாலே பட்ஜெட்டட் ஷாப்பிங் ஹால் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் பிங்க் பூ போட்ட ஒரு ரொம்பவே டெய்லி வேருக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். அண்ட் ஈஸி வாஷ், ஈஸி மெயின்டெனன்ஸ். உங்களுக்கு வாஷ் பண்ணும்போது தண்ணி கூட ரொம்ப கம்மியாக இருக்கும், அயன் கூட ரொம்ப இதுக்கு தேவைப்படாது. ஓகேங்களா, அப்படியே போட்டுட்டு போகலாம். உங்கள் கிட்டேருந்து இப்படி தான் இருக்குது, நல்லா டீப் பர்பிள் கலர். பர்பிள் கலர் கிரெப் ரெகுலர் குர்த்தாவோட விலை $299, $299. அடுத்தது இதுதான் குர்த்தியோட ஃபுல் லுக். அந்த குர்த்தி மாதிரி இதுவும் கிரெப் துணி தான், கிரெப் மெட்டீரியல், ஒயிட் அண்ட் ப்ளூவில் டிஜிட்டல் பிரிண்ட் உள்ள ஒரு குர்த்தி. இதெல்லாம் வந்து நேரில் பார்க்கறத விட போட்டோன்னா இன்னும் பெட்டர் லுக் தரும். சாரி, நான் கிரெப் மெட்டீரியல்னு சொல்லிட்டேன். இந்த குர்த்தி வந்து பாலிஸ்டர் துணி, அது தொட்டு பார்க்கும்போது அதே மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் கிரெப்னு நினச்சி சொல்லிட்டேன். இது வந்து பாலிஸ்டர் துணி, $299 இந்த குர்த்தியோட விலை. அவ்வளோதான் நம்ம ஷாப்பிங் ஹால். இன்னும் 2 விஷயம் அந்த பாட்டா பற்றி சொல்லணும்னு விரும்புகிறேன். எனக்கு வந்து பர்சனலாக கிளிட்டர், ஷைனி ஃபுட்வேர்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கலன்னா கூட இன்னும் பிளேன், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, சொல்லவே வேணாம். எனக்கு வந்து இந்த பிராண்டுன்னு இருக்கும்போது ஒரு இமோஷனல் கனெக்ஷன், அட்டாச்மெண்ட் இருக்கு. அண்ட் ரொம்ப ட்ரஸ்ட்வாதி. ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் ஸ்கூல் ஷூ போட்டதே வந்து பாட்டா தான். என் பசங்களும் பாட்டா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு. ஸோ இதில் வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. பட் ஆனால் இந்த ஆப்ஷன் இல்லைன்னு இருக்கும்போது என்ன கூட நிறைய ஆப்ஷன் இருக்குது. நம்பர் 1. நம்பர் 2 வந்து இப்போது மழைக்காலம் அப்படின்னு இருக்கும்போது நான் யோசிக்க கூட மாட்டேன், ஈஸியாக போட்டுட்டு போயிடுவேன். அண்ட் அந்த ப்ரௌன் கலர் ஃபுட்வேர் காட்டினேன் இல்லைங்களா, அது அவ்வளோ ரஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு வந்து அதோட ஏஜே தெரியாது. ரொம்ப அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேய் கூட இல்லை, அந்த சோல் கூட தேயில, அந்த கிளிட்டரோட ஷைன் கூட கம்மியால்
புதுசு அந்த 2 வருஷம் பழசு, 2 கூட இல்லை 3 கூட இல்லை, இன்னும் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா பேண்டமிக் முன்னாடி நான் வாங்கினேன். ஸோ 3-4 வருஷம் கூட இருக்கும் அது வாங்கி. ஆனால் உங்களுக்கு பார்த்தா தெரியவே தெரியாது, லுக் அப்படியே மெயின்டைன்டாக இருக்குது. அதுதான் அதோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஓகே, ஸோ லிங்க்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கிடைச்சிரும். நம்ம ஷாப்பிங் ஹால் ஓவர் அண்ட் சேல் டீல்ஸும் அப்படியே செக் பண்ணிக்கோங்க. இந்த பர்ஷியன் ப்ளூ காட்டன் குர்த்தியோட விலை 594 rupees, 594 ரூபாய். இப்போ போட்டுட்டு இருக்கிற குர்த்தியும் அமேசானில் தான் வாங்கினது. இதை நம்ம ஷாப்பிங் ஹாலில் ஏற்கனவே பார்த்துருப்போம். இதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, இன்கேஸ் நீங்கள் செக் அவுட் பண்ணணும்னா. அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் 23 செப்டம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் இன்னைக்கு டேட்டில் இப்போ லைவாக இருக்கிறது கிக் ஸ்டார்டர் டீல்ஸ், டெய்லி நியூ டீல்ஸ். பாருங்கள், கிக் ஸ்டார்டர் டீல்ஸ் இப்போ லைவாக இருக்குது. இதுவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாளைக்கு வரைக்கும் இந்த டீல்ஸ் இருக்குது, 22 செப்டம்பர் வரைக்கும் இருக்கும். சூப்பராக இருந்துச்சு கருவாடு, யம்மி. கிட்டத்தட்ட 1 வருஷத்துக்கு மேலேயே ஆகிப்போச்சு நினைக்கிறேன் நான் கருவாடு சமைச்சேன். அதர் வந்து அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ரசத்தோட சாப்பிட்டா அந்த கருவாடோட ஸ்வீட் பொட்டேட்டோ நல்ல காம்பினேஷனாக இருக்குது. நம்ம யதார்த்தமாக சமைச்சோம், பட் அந்த நல்லா இருந்துச்சு காம்பினேஷன், அந்த ஸ்வீட் இதுக்கு. சரி, ஓகே, எல்லாமே சாப்பிட்டாச்சு, டின்னர் கழுவியாச்சு. இப்போ வந்து நைட்டுக்கு மூவி பார்க்குற பிளான் இருக்குது. ராஜாராணின்ற இது என்னது, சீதாராம் அதான் அந்த மூவி பார்க்குற பிளான் இருக்குது. இப்போ பாத்திரம் ஃபுல்லாக கழுவியாச்சு, அடுப்பு கிச்சன் கவுண்டர் டாப்பு க்ளீனாக தொடச்சாச்சு. நாளைக்கு நம்ம வீட்டில் வேலை செய்கிற அக்கா வரமாட்டாங்க, சண்டே இல்லையா, லீவ் அவங்களுக்கு. இன்னைக்கு காலையில் என்னாச்சு, நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த அக்கா வந்து சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. சாட்டர்டேக்கு வந்து நான் எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக, கொஞ்சம் இல்லை எவ்வளோ முடியுதோ லேட்டாக வந்தாக்கா தான். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு லீவும் இருந்துச்சு. ஸோ சாட்டர்டே யூஸ்வலாக கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்போம், டிஃபன் வேலை எல்லாமே லேட்டாக நடக்கும். ஸோ இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எங்கேயோ போகணும் போல இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஸோ எங்களுக்கு டிஃபன் வேலை கூட முடியல வச்சுக்கோங்க, டீ கூட போட்டு குடிக்கல. ஸோ வந்து கடகடன் வேலை முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க போயிட்டு அப்புறம் தான் எங்களுக்கு மெயின் பாத்திரமே வந்து சேருது. நம்ம டிஃபன் பாத்திரத்துல இருந்து சாப்பாடு தட்டு அண்ட் நைட்டு பாத்திரமே ரொம்ப கொஞ்சம் தான் இருந்துச்சு. நைட்டுக்கு வந்து நான் நிறைய வந்து வாஷ் பண்ணிட்டு தான் தூங்கினேன், நான் மார்னிங் பாத்திரம் வேணும்னு சொல்லி. ஸோ நைட் பாத்திரமே இல்லை, மார்னிங் கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி, ஓகே. ஸோ அவங்க போயிட்டு அப்புறம் தான் நமக்கு நிறைய பாத்திரம், அது எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை. அதனால நான் இப்போ வந்து பாத்திரம் போட்டு வைக்கல. ஸோ இப்போ க்ளீன் பண்ணிட்டா தான் நாளைக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பாத்திரம் பார்த்தா எனக்கு எச்சிலாகிடும். ஓகே, இந்த வீடியோ முடிப்போம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.